வெல்கம் டு நிஷா ரெசிபீஸ் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜிடபிள் பொரியல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஃப்ரை ஆகட்டும். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். அதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோட சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு கொஞ்சம் வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதோட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் வேணால் கொஞ்சம் நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம் மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணி இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெயில் மசாலா நல்லா பெரட்டி விட்டால் பச்சை வாசனை இருக்காது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ 1 கப் அளவு காலிஃப்ளவர், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட் இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். மசாலாவோட எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ இதோட நம்ம தேவையான அளவு வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். காய்கள்லாம் நல்லா வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷத்துலேயே ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு சப்பாத்தி அந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக நீங்கள் தொட்டுக்கணுன்னா கொஞ்சம் தண்ணியாக ஈரப்பதமாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிறதா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் சாப்பிட்டாலுமே நம்ம நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நான் ஓப்பன் பண்ணி ட்ரை ஆக்க வைக்கிறேன். ஏன்னா சாதத்துக்கு நான் இப்போ சாப்பிட போகிறேன். சூப்பரான வெஜிடபிள் பொரியல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுவையான சத்தான புரோட்டீன் அதிகமாக உள்ள வெஜிடபிள் பொரியல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.